ஹை ஃபேமிலி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 மெயின்ஸை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டவுட்டு தான். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் தானே, இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஓகேங்களா? என்கிட்ட ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது வாட் இஸ் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் எக்ஸ்பிளைன், டிஸ்கிரைப், எலாபரேட், டிஸ்கஸ். ஆனால் இந்த 4 கொஷின் இருக்குல்ல, இதை வந்து இதை நம்ம எப்படி அந்த ஆன்சர் பண்ணணும்? கண்டிப்பாக டவுட் இருக்கும். ஓகேங்களா? அதாவது கேட்ட கேள்வி என்ன, அது தெரிஞ்சால் தான் நம்ம பதில் கொடுக்க முடியும். ஓகேங்களா? அப்போ தான் அதுக்கான மார்க்ஸ் கிடைக்கும். ரைட்டுங்களா? சரி, ஓகே, வாங்க இது என்னென்னு பார்க்கலாமா? இப்போ எக்ஸ்பிளைன் சொல்லிட்டு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்லேருந்து அதுக்கு விரித்துரை, விளக்கு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது விளக்கு, அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் எக்ஸ்பிரஷன் இருக்குன்னா, அந்த பாப்புலேஷன் எக்ஸ்பிளேஷன் வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து விளக்கணும் ஒரு விளக்கம் கொடுக்கணும். ரைட்டுங்களா? அதாவது ஒரு மீனிங் சொல்லணும். ஃபஸ்ட்டு பாப்புலேஷன் எக்ஸ்பிரஷன் என்னன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் கொடுக்கணும். ஃபுல்லாக விரித்துரை. ஓகே, விரிதுனா அது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி இருந்தால் போதுமானது. ஓகே, அடுத்த டிஸ்கிரைப்னாலும் விவரி தான் கிட்டத்தட்ட. அது இங்கிலீஷில் வேறு வேர்ட்ஸ்லாம் என்னென்னாக்கா டிஸ்கிரைப், டிஃபைன், ரிகவுண்ட், அனோட்டேட், ரிலேட்டிவ், எக்ஸ்பாண்ட் இதுமாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தலாம். எதோ வந்தாலும் நீங்கள் விவரிக்கணும். ஓகேங்களா? ஓகே, எலாபரேட் இதுவும் சேம் தாங்க. பட் இதுனா விரிவான, அது இன்னும் ரொம்ப டெப்த்தாக சொல்லலாம், நுட்பமான, அது ரொம்ப டெப்த்தான டீட்டெயில்ஸு இதில் இருக்கணும் எலாபரேட் பண்ணும்போது. ஓகேங்களா? எலாபரேட்னா என்னன்னாக்கா கொஞ்சம் பெருசாக எழுதணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பெருசுனா எப்படின்னாக்கா, நீங்கள் எழுதுகிற கண்டென்ட்டில் இப்போ ஜென்ரலாக, அதாவது இப்போ ஒரு டெக்னிக்கல் டேர்ம் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டெக்னிக்கல் டேர்ம் ரொம்ப டெப்த்தாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி நடக்கிறதும் ப்ரீவியஸாக நடக்கிறதும், ஓகே, ஆல்ரெடி நடந்ததும் இப்போ நடக்கிறதும், ஓகேங்களா, எல்லாமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஃபைனலாக ஒரு சொல்யூஷன் கொடுப்பீங்க பார்த்தீங்களா, அது வந்து எலாபரேட்டில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். டிஸ்கஸ் விவாதிக்கணும், இதை டிஸ்பியூட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? விவாதம் செய்கிறது, அதாவது விவாதத்தில் நீங்கள் எப்போதுமே பாசிட்டிவ் விவாதம் மட்டும்தான் இருக்கணும், நெகட்டிவ் விவாதம் இருக்கவே கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் ஆன்சர் எப்போதுமே பாசிட்டிவாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அது மட்டும் ரொம்ப மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ விவாதம்னாலும் நீங்கள் அப்படி தான் கொண்டு போகணும். அதுக்காக நீங்கள் வந்து மேன் 1 மேன் 2 அப்படின்லாம் கொண்டு போகணும் அவசியம் இல்லை. ரைட்டுங்களா? நீங்கள் எழுதும்போது உங்களோட பதில்கள் எல்லாமே விவாதிக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஒரு ஆர்கியூமெண்ட் மாதிரி, அதுவும் பாசிட்டிவ் ஆர்கியூமெண்ட்டாக இருக்கணும், ஒரு பாசிட்டிவ் டிஸ்கஷனாக இருக்கணும். ரைட்டுங்களா? அப்படி தான். இப்போ 2-3 பேர் பேசுகிறோம் அப்படியே எப்படி இருக்கும். இப்போ வந்து உங்களுடைய ஆப்போனண்ட்லேருந்து அந்த கேள்வி கேட்டவர் வந்து ஒரு இன்டர்வியூர். ஓகேங்களா? அப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது கொஷின் பேப்பரில் கொஷின் வந்து ஒரு இன்டர்வியூர், நீங்கள் அவர்கிட்ட பதில் சொல்கிறீங்க, நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதுமாரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குதுங்க. ஸோ அதனால் இது நடந்துச்சுங்க. ஸோ இப்போ இதுமாரி இந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் ஸோ இதெல்லாம் இது நடந்திருக்கு. புரியுதா? ஸோ அப்போ ஒரு இது இப்படி இருந்துருந்துச்சுன்னா இது இப்படிலாம் நடந்திருக்கும். ஸோ அதுமாரி நம்ம விவாதம் பண்ணுற மாதிரி ஆன்சர் இருக்கணும். ஓகேங்களா? பட் அதுவும் சப் டாபிக்ஸ் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். ஓகேங்களா? இப்படி இருந்துச்சு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க வித்தியாசம். இது ஒரு சாதாரண விஷயம் தான், மைண்டில் வச்சுக்கோங்க. கேட்டிருந்தீங்க அதனால சொன்னேன். ஓகேங்களா? பை ஃபேமிலி, டேக் கேர், ஆல் தி பெஸ்ட்.